நம்மளோட நியூ டவர்களில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ப்ளூ ஸ்டார் 1.5 டன் ஏசி வாங்குகிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஒரு கென்ட் ரேபிட் மிக்ஸ் ப்ளஸ் எலக்ட்ரானிக் வோல்டேஜ் ஸ்டெபிலைசர். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு ஏசி வாங்கினா கண்டிப்பாக அதோட கண்டிப்பாக ஸ்டெபிலைசர் தனியாக பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இதோட ஏசி ப்ளஸ் ஒரு மிக்ஸி டோட்டலாக ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதனால் இந்த ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரை மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த ஒரு ஆஃபர் விநாயகர் சதுர்த்தியை பின்னிட்டு ஒன்லி ஃபார் 3 தினங்கள் மட்டும்தான். வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 தினங்களில் நீங்கள் நம்மளோட நியூ டவர் விஷன் மதுரை அண்ட் சென்னை இங்கே எங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலும் இந்த ஒரு மிக்ஸியும் இந்த ஒரு ஸ்டெபிலைசரும் டோட்டலாக ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதனால் இந்த ஒரு ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. நம்மளோட நியூ டவர் விஷனில் இந்த ஒரு சூப்பர் ஆஃபர் போயிட்டுருக்கு. இது இல்லாமல் நிறையா நம்மகிட்ட எல்ஜி, ப்ளூ ஸ்டார் மற்ற ப்ராடக்ட் நிறையா இருக்குது. இந்த ஒரு ஆஃபரை டோன்ட் மிஸ்.